ஹாய் guys, இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு என்ன காட்டுறேன்னா என் ஃபார்மில் சிக்ஸ் வருது. அப்போ ப்ளூட் பண்ணுறது எப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இது வந்து பேட்டரி கேஜ் மெத்தட். சிக்ஸ் வாரத்துக்கு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முதல்ல நாங்கள் எல்லாத்தையும் ஹீட் பண்ணி பல்பெல்லாம் செட்டப் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாம் ஆன் பண்ணி வச்சுருவோம். அப்போ ஒரு டெம்பரேச்சருக்கு வந்து கரெக்டாக ஒரே டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அப்போ பேர்ட்ஸை கொண்டாந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஷெட்யூலுக்கு பாக்ஸோட ரெஸ்ட் பண்ணிட்டு பேர்ட்ஸ் ரிலீஸ் பண்ணுறது மட்டும் தான் வேலை. அப்போ நாங்கள் ஸ்டார்டிங் கொடுக்குறது வந்து குளுக்கோஸ். இது வந்து 4 லிட்டர்ஸ்க்கு 100 கிராம்ஸ். மற்றது நெக்ஸ்ட் மிக்ஸ்னு ஒன்று கொடுப்போம். அது வந்து இதோட ஆட் பண்ணி கொடுக்குறது என்னென்னா, அது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் ஒன்று. பேர்ட்ஸ் வயிற்றில் ஜெர்ம்ஸ் அது இது இருந்தால் அதெல்லாம் கிளியர் பண்ணி போகிறதுக்காக இதை வந்து நாங்கள் ஆட் பண்ணுவோம். நிறைய பேர் வந்து வேறு நாங்கள் அந்த ஹியூமன் கன்சியூம் பண்ணுற குளுக்கோஸ் அது இது ஸ்டார்டிங்கில் கொடுப்பாங்க. அது வந்து முற்றிலும் தவறு. அது வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 12 லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர்ஸ்க்கு 3 குளுக்கோஸ் பேக்கெட் குளுக்கோஃபார்ம். மற்றது நெக்ஸ்ட் மிக்ஸ் வந்து ஒரு கேனில் போட்டு தான் நாங்கள் மிக்ஸ் பண்ணி போடணும். என்னென்னா அது வந்து தண்ணி பட்டோடனே கட்டி ஆயிரும். அப்போ நாங்கள் வந்து ஒரு முதல் ஸ்டார்ட்டில் எப்படின்னா பார்ப்பீங்க வீடியோவில் எப்படின்ட்டு ஒரு கேனுக்கு போட்டு நல்லா நாங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை டிசால்வ் பண்ணி தான் நாங்கள் மற்ற தண்ணி கலக்கணும். என்னென்னா இல்லாட்டி கட்டியாகவே இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலங்கு எப்படின்ட்டு. அப்போ அது வந்து தண்ணியில் மிக்ஸ் ஆகாது டிரெக்டாக. நாங்கள் வந்து முதல்ல நல்லா கலக்கணும். அது வந்து நல்லா தண்ணியில் கலந்ததுக்கப்புறம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு 1000 பேர்ட்ஸுக்கு 12 லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர் தாராளம் 8 ஹவர்ஸ்க்கு. ஒவ்வொரு கிளைமேட்டை பொறுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். மற்றது நீங்கள் எத்தனை கேன் வைக்கிறீங்கன்ற டிசைட் பண்ணி அந்த 12 லிட்டர்ஸை கேனுக்கு டிவைட் பண்ணி தண்ணியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 6 வாரத்துக்கு முதல்ல ஒரு 6 வந்து உங்களுக்கு ஷெட்டில் 6 இருக்குன்னா நீங்கள் வந்து கேன்களை ரெடி பண்ணி எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் 6 ரெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 6 வந்து நீங்கள் இழுக்கு போடலாம். போடும்போது நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது வீக்கான 6 எல்லாம் இருந்தால் வீக்கான 6 கொஞ்சம் ஒதுக்கி அவங்களுக்கு வேறு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு அந்த மாதிரி 6ஓடய விட்டுலாம். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க எப்படி 6 போட்டு 6 வந்து போட்ட உடனே நாங்கள் கொடுக்குறது ஃபஸ்ட் 2 ஹவர்ஸ்க்கு தண்ணி மட்டும்தான், ஃபீட் பண்ண மாட்டோம். தண்ணியை மட்டும் போட்டு ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுருந்து தான் 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் ஃபீட் பண்ணுவோம். மேலும் எதுவும் விவரங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சது தெரிஞ்சதை நான் சப்போர்ட் ஒன்று தரேன், சொல்லித்தரேன். தேங்க்யூ.